தமிழ்நாட்டில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாங்கள் வந்து சாய் முதியோர் இல்லத்திலேருந்து குன்றத்தூர் சாய் முதியோர் இல்லத்திலேருந்து நாங்கள் கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அவங்க எல்லாரும் அவங்க இறந்தவங்களுக்கு நாங்கள் அவங்க ஆத்மா சாந்தி அடைய ஆண்டவங்ககிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்க வந்து பூர்ண குணம் அடையணும், முன்ன இருந்த இது வந்து அவங்களுக்கு வரணும்னு சொல்லி நாங்கள் ரொம்ப ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறோம். நாங்கள் ரொம்ப நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். நாங்கள் துருக்கி நாட்டில் இருக்கிறவங்களுக்கு பூகம்பத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாங்கள் வந்து ஆண்டவங்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அவங்க நாங்கள் இந்தியாவிலேருந்து பேசுகிறோம். இந்தியாவில் இருக்கிற குன்றத்தூர் சாய் முதியோர் இல்லத்திலேருந்து பேசுகிறோம். அவங்க வந்து பூர்ண குணமடையணும், அவங்க இறந்தவங்கெல்லாம் வந்து ஆத்மா சாந்தி அடையணும்னு ஆண்டவங்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.